ஹே கைஸ், இது உங்கள் அமீன் ட்ரிப்ஸ் வழங்குவது ஆயிரத்தோர் அறிவியல் துணுக்குகள். தும்மல் அது ஒரு வரம். காற்று தவிர வேறு அந்நிய பொருள்கள் மூக்கினுள் நுழைந்தால் போடா வெளியே என எச்சரித்து அதை அனுமதிக்க மறுக்கிறது நமது மூக்கு. அதற்கான அனிச்சை செயல்தான் தும்மல். மூக்கில் ஒரு மென்மையான சவ்வுப்படலம் உள்ளது. அது ஒரு நிறமற்ற திரவத்தை சுரக்கிறது. அளவுக்கு அதிகமான தூசியோ துகளோ மூக்கில் நுழைந்துவிட்டால் இந்த சவ்வுப்படலம் தூண்டப்பட்டு அதிக அளவில் நீரை சுரக்கிறது. இதன் தூண்டுதலால் நுரையீரல், தொண்டை, வாய் மற்றும் வயிற்று தசைகள் கூட்டணி சேர்ந்து மூச்சு பாதையில் உள்ள காற்றை அழுத்தமாகவும் வேகமாகவும் மூக்கு வழியாக வெளித்தள்ளுகின்றன. இப்படித்தான் தும்மல் ஏற்படுகிறது.